ஹாய் காய்ஸ், how are you? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எங்கள் காட்டில் கிழங்கு பிடுங்குறாங்க, அதை நம்ம பார்க்கலாம். கிழங்கு போட்டால் விளைஞ்சிருக்கு, அதை பிடுங்கிட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் காட்டு கிழங்கு பிடுங்குறாங்க. இது எங்களோட போட்டு 1 வருஷம் ஆகுது. போன வருஷம் போட்ட கிழங்கு இந்த வருஷம் விளைச்சிருக்கு. இதனால தான் இதில் ஒரு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி விவசாயிங்களுக்கெல்லாம் இப்போ எங்கள் காட்டுக்கு மழை அதிகமாக இல்லை. மழை அதிகமாக இருந்தால் இன்னும் கிழங்கு அதிகமாக வந்திருக்கும். இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பண்ணுறது ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறையா வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ டு ஆல்.